நம்ம குழந்தைகிட்ட மட்டும்தான் இந்த ப்ராப்ளமா? மற்றவங்களுக்குலாம் இப்படி இருக்குமா? இது யார்கிட்ட காமிக்கிறது? தாய்ப்பால் குடிக்கிற எல்லா குழந்தைங்களும் இருமுவாங்களா? அப்படி இருமும் பொழுது பயமா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ற மதர் நீங்கன்னா கவலைப்படாதீங்க. இதுதான் காரணங்கள். இதுக்கு தீர்வு என்ன, எப்ப டாக்டர்கிட்ட காமிக்கணும், எல்லாமே பார்த்தரலாமா? ஃபர்ஸ்ட் என்னென்ன ரீசன்ஸ்? ஃபாஸ்டா மில்க் ஃப்ளோ ஆகுறது. குழந்தை குடிக்கிற அளவை விட அதிகமா பால் வருது. அதை குழந்தையால ஹேண்டில் பண்ண முடியல. நார்மலா தான் மில்க் வருது, ஆனா குழந்தை ஒழுங்கா லாட்ச் பண்ணி கவ்வி பால் குடிக்காதனால சில நேரங்கள்ல பால் டைரக்டா உணவு குழாய்க்கு போறதுக்கு பதிலாக மூச்சு குழாய் கிட்ட டச் பண்ணுது. ஸோ அதனால காஃப். ரீஃப்ளக்ஸுங்க. நாம நினைச்சுக்கோம் பெரியவங்களுக்கு மட்டும்தான் ரீஃப்ளக்ஸ், அசிடிட்டி இதெல்லாம். ஆக்சுவலி குழந்தைங்களுக்கும் ரிஃப்ளெக்ஸ் இருக்கும். ஸோ குடிச்ச பால் ரிவர்ஸ் டைரக்ஷன்ல வரும் பொழுது அதை விழுத தெரியாம காஃப் பண்றது. வந்துருச்சே மழை காலம், குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா மூக்கு அடைக்கும் இல்லையா? அந்த மூக்கு அடைக்கிறனால கூட காஃப் பண்ணுவாங்க. நார்மலாவே மூக்கடைப்பு இருந்தா காஃப் பண்ணுவாங்க. இது தவிர நெஞ்சு சளி அந்த மாதிரி சில ப்ராப்ளம்ஸ்லையும் காஃப் பண்ணுவாங்க. சரி, என்ன ட்ரீட்மெண்ட்? ஃபீடிங் பொசிஷனை கரெக்டா மாத்துறது. ஸ்ட்ரெயிட்டா உட்காந்து குழந்தை கொஞ்சம் வர்டிகலா வச்சு பிடிச்சிக்கிட்டீங்கன்னா காஃப் வராது. அப்புறம் ஒருவேளை உங்களுக்கு நிறைய மில்க் ஃப்ளோ இருந்துச்சுன்னா குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மில்கை லெட் டவுன் பண்றது, வெளியில எடுத்துட்டு எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொடுக்கலாம். ரொம்ப வால்யூமினஸ் லார்ஜ் பிரெஸ்டா இருந்ததுன்னா கொஞ்சம் பிரெஸ்ட்டை ஹோல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குழந்தைக்கு கொடுக்கலாம். ஃபீடிங்க்கு நடுவுல கூட குழந்தையை எடுத்து கொஞ்சம் பர்ப் பண்ணிட்டு பால் கொடுக்கலாம். பிளாக் நோஸ் இருந்ததுன்னா நேசல் டிராப்ஸ், சலைன் டிராப்ஸ், உப்பு தண்ணி டிராப்ஸ் கொடுக்கலாம். காற்று நல்லா இழுக்கும், அதனால பிளாக் கிளியர் ஆகும், குழந்தையால பால் குடிக்க முடியும். சரி, எப்ப டாக்டர்கிட்ட காமிக்கணும்? ஃபீவரோட காஃப் வருது, பர்சிஸ்டண்டா காஃப் இருக்கு, நாய்ஸி பிரீதிங் இருக்கு, வயிறு தூக்கி போடுது, இந்த மாதிரி நேரங்கள்ல ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம டாக்டர் பார்த்துடணும்.